வெல்கம் டு விஜய் சேனல். என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பறக்கிற ஏரோப்ளைன் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சூப்பராகவே பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக இந்த மாதிரி விட்டிங்கன்னா போதும், அழகாக வந்து பறந்துகிட்டே போகும். இது ஈஸியாக நீங்களே பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரோப்ளைன் வந்து எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த ஏரோப்ளைன் வந்து செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து பேம்பு ஸ்டிக் வந்து கண்டிப்பாக தேவை. பேம்பு ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, அதுனா ஈஸியாக இருக்கும். அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா கேரி பேக் வந்து கொஞ்சம் போல் தேவை. ஸோ அதனால் ஒரு கேரி பேக் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐஸ்கிரீம் குச்சி வந்து கொஞ்சம் தேவைப்படும். ஸோ அது ஒன்று எடுத்துக்கோங்க. அது போக ரப்பர் வந்து அந்த இது ப்ரொப்பலர் வந்து சுற்ற வைக்கிறதுக்கு தேவைப்படும். அதுக்கடுத்து நம்மளுக்கு கட்டுக்கம்பி கொஞ்சம் தேவைப்படும். இது இருந்தாலே போதும், நம்ம வந்து சூப்பராக வந்து இதாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேம்பு ஸ்டிக்கில் வந்து அந்த ப்ரொப்பலரை சேர்த்து ஒரு மெயினான பார்ட் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய குச்சியை வச்சுட்டு ஒரு சின்ன குச்சி வந்து ஒரு 2 இது வந்து சைஸுக்கு வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம முன்னாடி வந்து ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி வச்சு முன்னாடி வந்து ஒட்ட போகிறோம். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து இந்த சைடு வந்து ஒட்ட போகிறோம், ரப்பர் பேண்ட் வந்து சுற்றுறதுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் எடுத்துகிட்டு ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி வந்து ஒட்டிடுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு வந்து ஒட்டிடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒட்டியாச்சு. அதுக்கடுத்து இன்னொன்று வந்து இந்த சைடு வந்து கரெக்டாக அந்த ரப்பர் பேண்டை வந்து சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு ஒட்டிடலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அதுக்காக கட்டுக்கம்பியை வச்சு நான் இதை வந்து நல்லா வந்து முறுக்கிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டுக்கம்பியை வச்சு நல்லா வந்து அதை வந்து முறுக்கியாச்சு. அப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ அவ்வளோதான் முறுக்கியாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நம்ம வந்து அதுவும் கட்டுக்கம்பியை வச்சு தான் முறுக்க போகிறோம். அதுக்கு வந்து ரீஃபில் வந்து ஒன்று காலியான ரீஃபில் வந்து கொஞ்சம் போல் வெட்டி அதை வந்து முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கம்பியை வச்சு அதை சேர்த்தாப்பில் வந்து முறிக்கிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரீஃபில் வைக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து கட்டுக்கம்பியை வச்சு அந்த ப்ரொப்பலர் சுற்றுறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம அதையும் நம்ம கரெக்டாக வச்சு நல்லா வந்து முறிக்காச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து வந்துடுச்சு. அதுக்கடுத்து பின்னாடி பார்ட்டில் வந்து இன்னொரு கட்டுக்கம்பியை வந்து சைடாப்பில் வந்து வச்சு அதை வந்து ஒரு கொக்கி ஷேப்பில் வந்து மடக்கி விட்டுக்கோங்க, அந்த ரப்பர் பேண்ட் வந்து வைக்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், கொக்கி ஷேப்பில் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பின்னாடி கூடி வந்து மடக்கி விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அந்த ஐஸ்கிரீம் குச்சி இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு ப்ரொப்பலர் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட ப்ரொப்பலர் இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மெழுகுவர்த்தியில் காட்டுறீங்க அப்படின்னா ஒன் சைடை வந்து டவுனாக பிடிச்சிக்கோங்க, ஒன் சைடை வந்து இந்த சைடு டவுனாக பிடிச்சிக்கோங்க. அப்படி வச்சு அந்த மெழுகுவர்த்தியில் வந்து நடுப்பகுதியை வந்து காட்டிக்கிட்டே இருங்க. காட்டிக்கிட்டே இருந்துட்டு கொஞ்சம் நேரம் விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரொப்பலர் வந்து ரெடி ஆயிரும். அது போக வந்து நடுவில் வந்து சென்டர் பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு ஹோல் வந்து போட்டு அந்த கட்டுக்கம்பி கொஞ்சம் போல் உள்ளதை வந்து அங்கே வந்து மடக்கி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம வந்து அந்த இதை வந்து சுற்றி வந்து நல்லா வந்து மடக்கி விட்டுக்கலாம். அப்போ போல் வந்து ப்ரொப்பலர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம். இப்போ வந்து நல்லா வந்து மடக்கி விட்டாச்சு. அதுக்கடுத்து அது ஆடாமல் இருக்கிறதுக்காக க்ளூ அப்ளை பண்ணிடுறேன் இந்த இடத்துல. இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ப்ரொப்பலர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கடுத்து இதில் வந்து ஒரு பாசி மட்டும் வந்து வச்சுக்கோங்க. பாசி வைக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, பாசி வச்சா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து நம்மளுக்கு சுற்றும் இன்ட்ரப்ட் இல்லாமல். ஸோ அதுக்காக இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், பாசி வந்து வச்ச பிறகு வந்து பாருங்கள் லைட்டாக வந்து சுற்றினாலே நல்லா வந்து சுற்றும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி வந்து கொக்கி வந்து ஒரு சின்ன கொக்கியாக வந்து அங்கே வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு மெயின் பார்ட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து நம்ம ரப்பர் பேண்டு தான் மாட்ட போகிறோம். நான் 2 ரப்பர் பேண்டை வந்து சேத்தாப்பில் வச்சு வந்து இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிறேன். அவ்வளோதான், அந்த கொக்கியில் மட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு மாட்டி விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முன்னாடி வந்து அதுக்கடுத்து நீங்கள் சுற்றி விட்டிங்கன்னா பாருங்கள் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து சுற்றும். ஸோ நம்மளுக்கு மெயினான பார்ட் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஏரோப்ளைனில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ரெக்கை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெக்கை ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கம்பி இருக்குது பார்த்திங்களா, கட்டுக்கம்பியை தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்து அதை வந்து செவ்வக ஷேப்பில் வந்து வச்சு வைக்க போகிறோம். இந்த செவ்வக ஷேப் வந்து எவ்வளவு சென்டிமீட்டர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 42 சென்டிமீட்டர் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 42 சென்டிமீட்டர் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதனால் நடுவில் வந்து சென்டர் பாயிண்ட் வந்து ஒரு 21 சென்டிமீட்டருக்கு வந்து நடுவில் வந்து நோட் பண்ணிக்கிறேன். அங்கே வந்து சென்டராக இருக்கிற மாதிரி வந்து கட்டுக்கம்பியை வந்து முறுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நடுவில் வந்து ஒரு பார்ட் வந்து அதை பிரிக்கிற மாதிரி இருக்கணும்ல. ஸோ அதுக்காக இதை வந்து நம்ம வந்து பேம்பு ஸ்டிக்கில் வந்து கரெக்டாக வந்து மேலே வந்து பார்ட்டில் வந்து வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து கட்டுக்கம்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே இந்த மாதிரி வந்து முறுக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து சூப்பராக நம்மளுக்கு இதையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்கள் பார்த்திங்கன்னா தெரியும், இதை வந்து நம்ம வந்து ஏரோப்ளைன் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு மேல் பார்ட்டில் வந்து இதை வந்து வச்சுக்கலாம். அதுபோக இதை ஆடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இது வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், இதை வந்து ஏரோப்ளைனில் வந்து மேலே வந்து நம்ம வந்து மாட்டிக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த பேம்பு ஸ்டிக்னால் நீங்கள் வந்து நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டே நீங்கள் வந்து மாட்டி விட்டுறலாம். மாட்டி விட்டுட்டு அப்படியே கட்டுக்கம்பியை சேர்த்தாப்பில் வந்து முறுக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த மேலே வந்து இது வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வந்து செஞ்ச பார்ட் வந்து கொஞ்சம் மேலே ஏரோப்ளேனுக்கு வந்து மேலே வந்து பார்ட் வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அதுக்கடுத்து பின்னாடி வந்து பார்ட்டில் வந்து ஒரு செவ்வக ஷேப்பில் இந்த மாதிரி வச்சு அதையும் வந்து முறுக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏரோப்ளேன் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்ட் வந்து சின்னது வந்து ஈஸியாக வந்து வளைச்சி தான் விட்ருக்கோம். அதுக்கு மேலே வந்து நம்ம கேரி பேக் வந்து இனிமேல் தான் அப்ளையே பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மட்டும் நான் செஞ்ச மாதிரி மட்டும் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கேரி பேக்கை வந்து மேலே வந்து ஒட்டுறது ரொம்ப சிம்பிள். இந்த பிளாஸ்டிக்னால் இதை வந்து ஃபெவிக்விக்கை வந்து அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, கம்பி மேலே வந்து ஃபெவிக்விக்கை மட்டும் ஒரு இழுத்துட்டு அப்படியே மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த கேரி பேக் வந்து ஒட்டிடும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து அழகாக வந்து வெட்டி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து மேலே வந்து அப்ளை பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி வந்து நான் வந்து வச்சு ஒட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்மளுக்கு ஏரோப்ளேன் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து எல்லாத்தையும் வந்து அழகாக வந்து ஒட்டிட்டோம் எல்லா பார்ட்டையும். இதை வந்து நம்ம பறக்க தான் விட போகிறோம். இப்போ வந்து ஏரோப்ளேன் வந்து எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து கிளாக் வைஸில் வந்து சுற்றணும் அப்படின்னாலே கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இதில் வந்து பின்னாடி ஏர் வந்து புஷ் பண்ணோம். ஸோ அதனால் வந்து ஏரோப்ளேன் வந்து கரெக்டாக வந்து பறக்கும். ஸோ அதுக்காக அந்த மெத்தடில் தான் இருக்குது. நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது எந்த லெவலுக்கு வந்து பறக்குதுன்னு சொல்லிவிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு வந்து பறக்குது அப்படின்னு. இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நான் அதை கிளாக் வைஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் அதை ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ரொட்டேட் பண்ணிவிட்டு அதை வந்து பிடிச்சிட்டு நல்லா நம்ம வந்து விடலாம். எந்த லெவலுக்கு வந்து பறக்குதுன்னு பார்க்கலாம். இதை வந்து விடுறது வந்து பார்த்திங்கன்னா விடுற மெத்தடில் தான் இருக்குது. இப்போ நான் மேலே நோக்கி பறக்க விட்டனையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டேஷன் வந்து சூப்பராக வந்து அழகாக வந்து ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு கீழே இறங்குச்சு. சூப்பராகவே இருந்துச்சு, ஒர்க் ஆகுது நல்லாவே. நான் ரெண்டாவதும் அதே மாதிரி தான் வந்து விட்டு பார்த்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு கீழே வந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்து அடுத்த மெத்தட் வந்து நல்லா வந்து விட்டு பார்க்கலாம். 3வது இது இப்போ வந்து நான் வந்து விட்றேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் அழகாக ரொட்டேட் பண்ணி சுற்றிட்டு அங்கிட்டு கீழே போயிடுச்சு. நல்லா போச்சு. இப்போ ஸ்லோ மோஷன் நான் காட்டுறேன் எந்த லெவலுக்கு வந்து அது பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இது வந்து சூப்பராகவே பறந்துச்சு. இது ஏர்ப்ளேன் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது பாருங்கள். அது அழகாக வந்து சுற்றுச்சு. மெதுவாக தான் கீழே இறங்குச்சு. நான் கீழே பார்த்தது, ஆனால் வந்து அந்த சைடு வந்து கீழே வந்து விழுந்துருச்சு. சரி ஓகே, நோ ப்ராப்ளம். அடுத்து வந்து நம்ம விட்டு பார்க்கலாம். இந்த சைடு வந்து விட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கடுத்து இது வந்து 4வது அட்டெம்ப்ட் வந்து பண்ணி பார்த்தேன். இது வந்து ஃபஸ்ட்டு மாதிரி வந்து ஒரு ரொட்டேட் வந்து பெரிய ரொட்டேஷனை வந்து சுற்றிட்டு இந்த மாதிரி வந்துச்சு. இது நம்மளுக்கு வந்து சூப்பராகவே ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவே இருக்குது, நல்லாவும் ஒர்க் ஆகுது. எல்லா அட்டெம்ப்ட்டும் வந்து நல்லா தான் பறந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா சூப்பராக பறக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு? அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.